என்ன மழைப்பா. அண்ணே ஒரு காஃப் சிரப் கொடுங்க. இந்தாப்பா, காலையில் 2 டீஸ்பூன், ஈவினிங்கில் 2 டீஸ்பூன், எல்லா கோல்டும் போயிடும். எனக்கு இல்லைங்க, என் குழந்தைக்கு 3 வேளை கொடுப்பேன், அப்போ தான் சரியில்லாமல் போவோம். உனக்கு இல்லையா? குழந்தைக்கு என்ன வயசு? 2.5 வயசு. 2.5 வயசு குழந்தைக்கெல்லாம் காஃப் சிரப்பே கொடுக்கக்கூடாது. குழந்தைங்களாம் காஃப் சிரப் தான் கொடுப்பாங்க. நான் குழந்தையா இருக்கும்போது அதானே குடிச்சேன். ஏவ், அது இல்லையா? ஒவ்வொரு காஃப் சிரப்லையும் 2 கண்டென்ட் கலப்பாங்க. அது 4 வயசுக்கு உள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு பாடி தாங்காது. ஒன்று பேரலைஸ் ஆகிடும், இல்லைனா உயிரே போகிற அளவுக்கு கூட அபாயம் இருக்குது. இந்த மாதிரி தான் டெல்லியில் ஒரு கேஸ் ஆல்ரெடி நடந்திருக்கு. எதுக்காக சொல்கிறேன்னா அதுக்காக சொல்கிறேன். உயிர் போயிடுமா? ஐயோ, அப்போ குழந்தைங்களாம் இரும்பல்லாம் என்னதான் தரது? இந்த மழை காலத்துக்கு நல்ல வெதுன்னு சுத்தண்ணி வச்சு அதை மட்டும் கொடு, அதுவே போதும் 4 வயசுக்குள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு. இப்படி வரவனுக்கெல்லாம் விலங்கு கொடுத்தினா கடையை மூட்டு தான் போனோம்.